அனைவருக்கும் என் முத்தமிழ் வணக்கம். என் பெயர் சுதர்சனன் குமரன். நான் தேசிய வகை பகான் சைத்தம் பள்ளியைச் சேர்ந்த ஆறாம் ஆண்டு மாணவன். இன்று நான் ஒரு கவிதையை ஒப்புவிக்கப் போகிறேன். என் கவிதையின் தலைப்பு தாய்மொழி. தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. ஆயிரம் மொழிகள் நீ அறிந்தாலும் ஆத்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே. சின்ன உன் செவியில் சில்லன பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே. ஏழிசை மிஞ்சிரும் தாய் இசை கேட்டு இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடன் நீ சிரிக்கையிலே. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடன் நீ சிரிக்கையிலே. தன்னிலை மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சு மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சு மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சு மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துருத்தாடிய உருவத்திலே. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துருத்தாடிய உருவத்திலே. பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கு மொழி. அது பயிலு முன் பேசிய இயற்கை மொழி. அது பயிலு முன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சிறந்த மொழி. அது இறைவன் உனக்கென வரைந்த மொழி. அது இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழினம் எழுதிய பெரும்பேறு அது தாய்மொழி தமிழனும் அரும்பேறு. தமிழினம் எழுதிய பெரும்பேறு அது தாய்மொழி தமிழனும் அரும்பேறு. தமிழ் தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. தமிழ் அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. தமிழ் அமிழ்தம்